கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதே. ஒரு சிறிய நகரத்தில் ஒரு இளம் தம்பதியினர் வசித்து வந்தனர். ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை இருவரும் வெளியே செல்ல திட்டமிட்டிருந்தனர். சிறிய சலசலப்பு. கணவன் அலுவலக வேலையாக ஒரு முக்கிய அழைப்பில் இருந்ததால் கிளம்ப தாமதமானது. மனைவி ஏற்கனவே தயாராகி நீண்ட நேரம் காத்திருந்தாள். கணவன் வந்ததும், "இவ்வளோ நேரமா? எப்போதுமே உங்களுக்கு அலுவலகம்தான் முக்கியம்" என்று மனைவி எரிச்சலோடு கத்தினாள். கணவனும் சளைக்காமல், "உனக்கு என் கஷ்டம் புரியாது. எப்போதும் புகார் சொல்லிக்கொண்டே இருப்பாய்" என்று பதிலுக்கு கோபப்பட்டான். இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியது. வெளியே செல்லும் திட்டம் ரத்தானது. மனைவி கோபமாக சமையலறைக்குள் சென்றாள். கணவன் வரவேற்பறையிலேயே அமர்ந்து கொண்டான். ஒரு மௌன யுத்தம். வீடு அமைதியானது. ஆனால் அந்த அமைதி நிம்மதியாக இல்லை. மணி மாலை 6 ஆனது. ஜன்னல் வழியாக சூரியன் மெல்ல மறையத் தொடங்குவதைக் கண்ட கணவன் தன் கைபேசியில் அன்று காலையில் வாசித்த எபேசியர் 4ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை மீண்டும் நினைத்து பார்த்தான். "நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது." அவன் யோசித்தான். இந்த கோபத்தை நான் அப்படியே வைத்திருந்தால் இன்று இரவு முழுவதும் எங்கள் பேச்சு இருக்காது. கசப்பு கூடும். சாத்தானுக்கு என் குடும்பத்தில் இடம் கொடுத்து விடக்கூடாது. விட்டு கொடுத்தல். கணவன் மெல்ல சமையலறைக்கு சென்றான். மனைவி இன்னும் முகத்தை தூக்கி வைத்து கொண்டு வேலையாக இருந்தாள். கணவன் அவள் அருகில் சென்று, "தாமதத்திற்கு மன்னிப்பு கேட்கிறேன். உன் காத்திருப்பு எனக்கு புரிகிறது. சூரியன் மறைவதற்குள் நாம் சமாதானமாகிவிடலாம் என்று நினைக்கிறேன். என்னை தப்பாக நினைக்காதே" என்று மென்மையாகச் சொன்னான். மனைவிக்கு தன் கணவனின் அந்த பணிவு ஆச்சரியத்தை தந்தது. அவள் மனதில் இருந்த பாரம் அப்படியே கரைந்தது. "நானும் தான் கத்தியிருக்கக்கூடாது. என்னையும் மன்னித்து விடுங்கள்" என்று புன்னகையுடன் கூறினாள். திருமண வாழ்விற்கான பாடம். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வருவது இயல்பு. ஆனால் ஈகோ, யார் முதலில் சமாதானமாக போவது என்ற போட்டி இருக்கக்கூடாது. நேரம், கோபத்தை அடுத்த நாள் வரை கொண்டு செல்லக்கூடாது. பாதுகாப்பு, அன்று இரவு தூங்குவதற்கு முன் மன்னிப்பு கேட்டு சமாதானமாவது உங்கள் இல்லறத்தை ஆசீர்வாதமாக மாற்றும். ஆமேன்.